உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பெஸ்டான ப்ராடக்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் எலக்ட்ரிக் கெட்டல்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். கெட்டல்ஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். காஃபி, டீ எல்லாத்தையுமே எலக்ட்ரிக்ல நம்ம மேக் பண்ணக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். பார்க்கறதுக்கு ஜார் மாதிரி அழகா கொடுத்துருப்பாங்க. அடியில பாத்தீங்கன்னா அதாவது தர்மோஸ்டாட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட் இருக்கும். ஸோ இது மூலமா ஹீட் ஆகி உள்ள இருக்கக்கூடிய டீயோ இல்ல பாயில் பண்ணக்கூடிய விஷயமோ உங்களுக்கு ரொம்ப அழகாவே பாத்தீங்கன்னா மேக் ஆயிடும். ஸோ டீ மேக் பண்றதுக்கும் காஃபி மேக் பண்றதுக்கும் எக் பாயில் பண்றதுக்கு கூட கெட்டல்ஸ் தாராளமா யூஸ் பண்ணலாம். கெட்டல்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய பிராண்ட்ஸ் எல்லாம் கேட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல பிராண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சோ பிலிப்ஸ் பண்றாங்க, அதே மாதிரி மார்ஃபி ரிச்சர்ஸ் இவங்களுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்டல்ஸ் எல்லாமே மார்க்கெட்டிங் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பிரெஸ்டீஜ் பண்றாங்க. சோ இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு. சோ அதுல டாப் 6 பெஸ்டான ப்ராடக்ட் தான் இன்னைக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண போறேன். ஒரு ப்ராடக்ட் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் பேசிக்கானது கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். சோ அந்த வகையில நீங்க வாங்க போற அந்த எலக்ட்ரிக் கெட்டல் கண்டிப்பா உங்களுக்கு 1.5 லிட்டர் கெபாசிட்டியாவது இருக்கா இல்லையா அப்படிங்கறத பாத்துக்கோங்க. அடுத்தபடியா அந்த ஒரு எலக்ட்ரிக் கெட்டல் பொறுத்த வரைக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால உருவாக்கி இருக்காங்களா அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு சில ப்ராடக்ட் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இல்லாம யூஸ் பண்றாங்க. இன்னொரு சில விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த எலக்ட்ரிக் கெட்டல்ல ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியல் யூஸ் பண்றாங்களா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஃபுட் ரிலேட்டடா எந்த ஒரு ப்ராடக்ட்டா இருந்தாலும் அதுக்கு ISI பாத்தீங்கன்னா ஃபுட் கிரேட் அப்படின்னு ஒரு ISI சர்டிஃபை பண்ணுவாங்க. சோ அந்த ஒரு ப்ராடக்ட்டை தான் நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணணும். சோ மத்த எதையும் வாங்காதீங்க. கண்டிப்பா உள்ள டாக்ஸிக் இந்த மாதிரியான ஒரு சில ஆசிட்ஸ் ஒரு சில கேஸஸ் எல்லாமே வெளித்தள்ளும். இது கண்டிப்பா ஹியூமனுடைய ஹெல்த்தை மிகப்பெரிய அளவுல பாதிக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வாங்கக்கூடிய அந்த எலக்ட்ரிக் கெட்டல்ல 360 டிகிரி கார்ட்லெஸ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வகையில இருக்குதா இல்லையான்னு பாத்துக்கோங்க. வயருடைய லென்த் அதாவது கார்டுடைய லென்த் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 0.75 மீட்டர் ஆவது மினிமம் இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. வாரண்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அட்லீஸ்ட் 2 இயர்ஸ் ஆவது ஒரு ப்ராடக்ட்டுக்கு வாரண்டி தராங்களா அந்த பிராண்ட் அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் தான் நல்ல ஒரு ப்ராடக்ட்டை கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஒரு எலக்ட்ரிக் கெட்டலை பொறுத்த வரைக்கும் மினிமம் வோல்டேஜ் 230 வோல்ட் ஆவது இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கு கீழே வாங்குனீங்க அப்படின்னா ஹீட் ஆகக்கூடிய நேரம் ரொம்பவே லாங் ப்ராசஸா இருக்கும். அதுவே நீங்க வாங்கக்கூடிய அந்த ப்ராடக்ட்டுடைய வெயிட் 1 கிலோகிராமுக்கும் கீழே இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. ஈஸியா கம்ஃபர்டபிளா போர்ட்டபிளா எங்க வேணாலும் எடுத்துட்டு போய்க்கலாம். ஸோ எலக்ட்ரிக் கெட்டலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆஃபீஸ் யூஸ் பண்ண கூட தாராளமா வாங்கிக்கலாம். ஒரு சில சின்ன சின்ன ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க கூட தாராளமா எலக்ட்ரிக் கெட்டல் யூஸ் பண்ணலாம். ஸோ எலக்ட்ரிக் கெட்டல் ஈஸியா போர்ட்டபிளா இருக்கிறதுனால நம்ம எங்க வேணாலும் எடுத்துட்டு போயிட்டு அங்க இருக்கிற அந்த பர்சனுக்கு நம்ம ஈஸியா சர்வ் பண்ண முடியும். சோ கண்டிப்பா நல்ல ஒரு எலக்ட்ரிக் கெட்டல் மாடல்ஸ் வாங்குறது உங்க கிட்ட தான் இருக்கு. சோ இன்னைக்கு நான் டாப் 6 மாடல்ஸ் ரெக்கமெண்ட் பண்ண போறேன். அது உங்களுக்கு ரொம்பவே பெஸ்டா இருக்கும். சோ அதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட 3 விஷயம் பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் கெட்டல்ல இருக்குதா இல்லையா அப்படிங்கறத பாத்துக்கோங்க. ஸ்டீம் சென்சார் இருக்கணும். அதே மாதிரி ட்ரை பாயிலிங் ஆப்ஷன் கொடுத்திருக்கணும். ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். சோ ஏன்னா ஒரு சில இதெல்லாம் ட்ரை ஐட்டமா நீங்க பண்ணுவீங்க இல்லையா? சோ உடனே தீஞ்சிட கூடாது, ஒரு மாதிரி பிளாக்கா ஆயிடக்கூடாது. சோ அதனால இந்த மாதிரியான விஷயங்களும் அந்தந்த பிராண்ட் கொடுக்குறாங்களா அப்படிங்கறத பாத்துக்கோங்க. சோ இப்போ அந்த டாப் 5 பெஸ்டான எலக்ட்ரிக் கெட்டல் மாடல்ஸ் பத்தி பார்க்க போறோம். 6th பிளேஸ்ல Inalsa எலக்ட்ரிக் கெட்டல் பத்தி பார்க்க போறோம். 1.5 லிட்டர் கெபாசிட்டி வரும். இன்பில்ட் ஃபில்டர் சைவ் கொடுத்திருக்காங்க. 360 டிகிரி கார்ட்லெஸ் பேஸ் இதுல ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. லாங் அண்ட் பிராட் ஹேண்டில் கொடுத்திருக்காங்க. இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் Amazonல 745 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 234 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Orpatல இருந்து வரக்கூடிய எலக்ட்ரிக் கெட்டல்ஸ் பத்தி பார்க்க போறோம். 1.2 லிட்டர் கெபாசிட்டி வரும். ஓவர் ஹீட்டிங் சேஃப்டி ப்ரொடெக்ஷன் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஆட்டோ ஸ்டாப் வித் இண்டிகேட்டர் லைட்ஸ் ஓட வருது. அலுமினியம் டை காஸ்ட் பாடியில ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 848 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3780 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல பிரெஸ்டீஜ்ல இருந்து வரக்கூடிய எலக்ட்ரிக் கெட்டல்ஸ் பத்தி பார்க்க போறோம். 1.2 லிட்டர் கெபாசிட்டி வரும். டிஅட்டாச்சபிள் பவர் பேஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. வைடான மவுத் ரொம்ப ஈஸியா கிளீன் பண்றதுக்காக கூல் டச் ஹேண்டில் வித் லிட்டோட வருது. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 699 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 13282 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல பஜாஜ்ல இருந்து வரக்கூடிய எலக்ட்ரிக் கெட்டல்ஸ் பத்தி பார்க்க போறோம். 1.5 லிட்டர் கெபாசிட்டி வரும். டுவல் ஹீட்டிங் எலிமெண்ட் கொடுத்திருக்காங்க. ட்ரை பாயில் சேஃப் அண்ட் ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன் இதுல இருக்கு. ஆட்டோ அண்ட் மேனுவல் ஸ்விட்ச் ஆஃப் ஃபார் சேஃப்டிக்காக ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 2649 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 29 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல Morphy ரிச்சர்ட்ஸ்ல இருந்து வரக்கூடிய எலக்ட்ரிக் கெட்டல்ஸ் பத்தி பார்க்க போறோம். டியூரபிள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடியா வருது. பிக் ஃபில்டர் அண்ட் பிக் பாஸ்கெட் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. 360 டிகிரி கார்ட்லெஸ் கண்ட்ரோல் ஆப்ஷனும் இருக்கு. வாரண்டி 2 இயர் ப்ரொவைட் பண்றாங்க இந்த ப்ராடக்ட்க்கு. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 2961 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7
3.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 70 verified reviews இருக்கு. And first placeல Philips வந்து வரக்கூடிய electric kettles பத்தி பார்க்க போறோம். Food grade stainless steel ஆல உருவாக்கப்பட்ட ஒரு நல்ல kettle இது. Steam sensor and dry boiling option கொடுத்திருக்காங்க. பவர் வந்து 1800 watts வரும். ஆபரேஷனல் வோல்டேஜ் வந்து 220 volts வரும். வாரண்டி 2 இயருக்கு தராங்க இந்த ப்ராடக்ட்க்கு. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 2423 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 776 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் Amazon and Flipkartல பர்ச்சேஸ் பண்ணனும் அப்படினு ஆசைப்பட்டீங்கன்னா இதுக்கான லிங்க்ஸ் and இத பத்தின இன்னும் அதிகமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான எல்லா விதமான லிங்க்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல and ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் ப்ரொவைட் பண்ணிருக்கேன்.